இன்னைக்கு நம்ம மரியா ராக் காஃபே பார்க்க போறோம். Hi, I am Mahathi. Welcome to my travel vlog. Hi friends, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஃபஸ்ட்டு இந்தியாவிலேருந்து வந்து கசின்ஸ் கிட்ட ஒரு கிஃப்ட் தந்துட்டு மரியா ராக் காஃபே பார்க்க போகிறோம். அவங்க வந்து குக்கிங் பண்ணுவாங்க. அதெல்லாம் பற்றி நம்ம போகிறதுக்கு அபவுட் 40-45 மினிட்ஸ் இருக்கும். இப்போ நம்ம சவுத் சைட் போயிட்டு இருக்கோம். அதான் இன்னொரு எண்ட் ஆஃப் த ஐலண்ட். வரியிலலாம் என்ன இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம டவுனில் இருக்கோம். நான் முன்னாடி போட்ட வீடியோலாம் டவுனும் காட்டிப்பேன். பட் நான் நைட் தான் காட்டிக்கேன். இப்படி தான் இருக்கும் சண்டே மார்னிங் டவுன். சாட்டர்டே ஹாஃப் டேயும் சண்டே ஃபுல் டேயும் இங்கே லீவு. 1 or 2 ஷாப்ஸ் தான் ஓப்பனாக இருக்கும். ரோட்டில் வந்து கூட்டமே இருக்காது, டிராஃபிக்கே இருக்காது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் ரோட்லாம். நீங்கள் லெஃப்டில் பார்க்குறதா ரோஷ் கைமா ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம். இங்கே வந்து எல்லா ஸ்போர்ட்ஸும் இருக்கும். டென்னிஸ், டேபிள் டென்னிஸ், பேஸ்கெட் பால், ஃபுட்பால். இங்கே ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூலும் இருக்கும். இங்கே ஒரு ட்ராக்கும் இருக்கும். இல்லை வாக், ஜாகிங், சைக்கிள் கூட ஓட்டலாம். இப்போ நான் போயிட்டு இருக்கிறதா ஹைவே. செஷல்ஸோட பிக்கஸ்ட் ஹைவே. 4 lanes இருக்குது. மற்ற செஷல்ஸில் இருக்கிற ரோட்ஸாக வந்து சின்னதாக தான் 1 or 2 மேக்ஸிமம் லேன்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஹைவேல ரோட் போட்டுட்டு இருக்காங்க, நீங்களே பாருங்க. ரொம்ப தயங்கி நிக்கிறிய ரொம்ப பார்த்து ஓடுறிய ஐயோ ஒன்னிய குறைச்சி எடை போட்டு பாக்குறிய சும்மா வெயிட்ட காட்டணுண்டா நம்ம மோதி பார்க்கணுண்டா நண்பா எவன் வந்தாலும் வளர விட்டு கெத்த காட்ட. இதான் பிக்கப். எல்லாரும் பின்னாடி உட்காந்துட்டு ப்ரீஸை ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க பாருங்க. இப்போ நம்ம ஏர்போர்ட்டை தாண்டியாச்சு. நான் பழைய வீட்ஸ்லாம் ஏர்போர்ட்டை காட்டிக்கேன். போகிற வழியே நிறைய ஷாப்ஸ் வந்து தமிழில் பேர் வச்சுப்பாங்க, காட்டுற பாருங்க. இப்போ அந்த தமிழ் ஷாப் நேம்ஸ்லாம் பாருங்க. ஏபிஜி நாயகன், வேணி ஷாப்பிங் சென்டர், குமார் அண்ட் குமார், வைஷ்ணவி சூப்பர் மார்க்கெட், சீக்கர் ஷாப்பிங். ஸோ இந்த நேமில் தான் தமிழ் பேர். இது மாதிரி இங்கே நிறைய கடைஸ் இருக்குது. நம்ம என் கசின் வீட்டுக்கு வந்தாச்சு. என் கசின் பேர் நரேன். அவன் ரொம்ப க்யூட்டாக இருப்பான். நானும் ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன். போகிற வரையிலே பியூட்டிஃபுல்லான பீச் இருக்குது. அது பார்த்து தான் போகிறோம். இதுதான் இந்த பியூட்டிஃபுல்லான பீச்சு. இங்கே ஸ்விம்மிங்கு, ஸ்நார்க்கலிங்கு, நீ போர்டிங்கு, பிக்னிக்கு வந்து பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் கிட்டக்கு வந்தோம். பெலாசார்னு ஒரு ஏரியாவில் இருக்குது. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மவுண்டனை வந்து பிரேக் பண்ணிட்டு அதுக்கு அப்போ நல்ல வந்து ரோட் போடுவாங்க. அதில் தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். இங்கே ஒரு பெரிய ஹோட்டல் கெம்பி ஸ்கீன் இருக்குது. அதான் தாண்டி தான் நம்ம போகணும். அப்போ ஃபைனலாக மரியா ராக் காஃபே வந்தாச்சு. நீங்களே பாருங்கள். மரியா காஃபே வந்து ஒரு பைரட் தீம் ரெஸ்டாரண்ட். இங்கே லஞ்ச் ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். ஒரு ஆர்ட் கேலரி.
ரொம்ப தயங்கி நிக்கிறியே ரொம்ப பார்த்து ஓடுறியே ஐயோ ஒன்ன நீயே குறைச்சி எடை போட்டு பகிரியே சும்மா வெயிட்ட காட்டணும்டா நம்ம மோதி பார்க்கணும்டா நண்பா ஸோ இந்த ரெஸ்டாரண்டோட மெனு ப்ரைஸும் இருக்கு, பக்கத்துலேயே பாருங்க. கையில தாண்டி பிடிச்சாலே இங்கே வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்குது. நான் வந்து முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, பட் இங்கே கொளுத்துற வேலாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஃபேண்டா ட்ரிங்க் பண்ணோம். யாருக்குமே நீ அடங்காத வெற்றி ஒரு ஹாட் பிளேட் ரெஸ்டாரண்ட். இங்கே வந்து ப்ரான்ஸு சிக்கன் ஃபிஷ்லாம் ரா தந்துடுவாங்க. நம்ம பட்டர் மஸ்டர்ட் அதெல்லாம் வச்சு அதை பண்ணி சாப்பிடணும். வச்சாலே திருப்பி அத கொடுத்தாத பீஸ்ட் நீ தாண்டா ராமம்மா ஏ ராமம்மா ஜலிய ஜிங்கானா ராசம்மா ஏ ராசம்மா கேடினேங்கானா ராமம்மா ஏ ராமம்மா ஜலிய ஜிங்கானா ராசம்மா ஏ ராசம்மா சொன்னது சரிதானா சரிதானா சரிதான்ப்பா ஜலிய ஜிங்கானா இங்கே குக் பண்ணுறது வந்து ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. நான் தான் எங்கள் அம்மாவும் அப்பாவுக்கும் குக் பண்ணி தந்தேன். ஜலிய ஜிங்கானா ஜலிய ஜிங்கானா ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம் நிக்கிறியா தெம்பா எப்பவும் லைஃப் திரும்பலாம் நம்புறியா நண்பா எப்பா ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம் நிக்கிறியா தெம்பா எப்பவும் லைஃப் திரும்பலாம் நம்புறியா நண்பா யாரு இங்க வந்தாலும் பயமுறுத்தி பார்த்தாலும் அசராம சிரிச்சாம ஒதுங்கி போவாண்டா அத்தனையும் போனாலும் எம்டியா தான் நின்னாலும் பதறாம இருந்தாத பீஸ்ட் நீ தாண்டா ராமம்மா ஏ ராமம்மா ஜலிய ஜிங்கானா ராசம்மா ஏ ராசம்மா கேடினேங்கானா ராமம்மா ஏ ராமம்மா ஜலிய ஜிங்கானா ராசம்மா ஏ ராசம்மா சொன்னது சரிதானா சரிதானா சரிதாப்பா ஜலிய ஜிங்கானா இங்கே ஃபுட்டு வந்து சாப்பிட்றது ரொம்ப எமையாக இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸு. ஜலிய ஜிங்கானா ரொம்ப தயங்கி நிக்கிறியே ரொம்ப பார்த்து ஓடுறியே ஐயோ ஒன்ன நீயே குறைச்சி எடை போட்டு பகிரியே சும்மா வெயிட்ட காட்டணும்டா நம்ம மோதி பார்க்கணும்டா நண்பா எவன் வந்தாலும் அலற விட்டு கெத்த காட்டணும்டா கையில தாங்கி பிடிச்சாலே பிரச்சனை தீராதே தூக்கியத நீ எரிஞ்சாலே டென்ஷன் ஏறாதே ஊருக்கு தான் நீ பயந்தாலே வேலைக்கு ஆவாதே யாருக்குமே நீ அடங்காத வெற்றிய விடாதே புலம்புறவன் தமாசு எதிர்த்து நின்னா நீ மாசு. இங்கே மேலே ஃபேனை பார்த்தீங்களா, அப்படியே துணிலேயே செஞ்சுருக்காங்க. ஒரு முறைதான் தொட்டாலே மேல கைதான் வச்சாலே திருப்பி அத கொடுத்தாத பீஸ்ட் நீ தாண்டா ராமம்மா ஏ ராமம்மா ஜலிய ஜிங்கானா ராசம்மா ஏ ராசம்மா கேடினேங்கானா ராமம்மா நீங்கள் ஷெஷர்ஸ்க்கு வந்தால் கண்டிப்பாக அந்த ஃபுட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். சரிதானா ரொம்ப டயர்டாக இருக்குங்க. முடிச்சுட்டு ஹாட் பிளேட்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் நோட்டிஃபிகேஷனும் கிளிக் பண்ணுங்கள். அப்படி தான் நான் என்ன வீடியோ போட்டாலும் நோட்டிஃபைடாக இருக்கும். பாய் பாய் ஃப்ரம் மஹதி.